ஹாய் கைஸ், நான் உங்கள் வீரா. நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா டீசல் ஃபில்ட்ரு. இது எதனால் இப்படி ஆணுச்சு, இதுக்கு என்ன காரணம், இதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்டில் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. தெரிஞ்ச ஆப்ரேட்டருங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இதை சர்வீஸ் பண்ணும்போது ஒரு ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன். அப்போதைக்கு இது என்ன காரணம்னு நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், பை.